ஜப்பானில் இருக்க நிசான் ஷோரூம் வந்திருக்கேன். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு எக்ஸிஸ்டிங் கார் வச்சுருக்கேன். நிறைய பேர் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது பேர் வந்து நிசான் செரேனான்னு சொல்லுவாங்க. ஸோ அதோட அடுத்த வெர்ஷன் வந்து ஃபுல் பாடி சேஞ்ச் மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன். வாங்க அந்த காரை பற்றி காட்டுறேன். ஸோ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னோவா கிரெஸ்டா அப்படின்னு ஒரு கார் இருக்குது. ஸோ அந்த காருக்கு இந்த கார் எந்தளவு காம்படிட்டிவாக இருக்கும் அப்படின்றத வந்து இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு ஜப்பான் மார்க்கெட்டில் இருக்கிற எக்ஸிஸ்டிங் காரில் என்னென்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதோட சர்வீஸ் காஸ்ட் எந்தளவுக்கு ஆகுது அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை கடைசி வரையும் பாருங்கள். ஸோ இங்கே இருக்கிற ஹெட்லாம்ப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹெட்லாம்ப்ஸ் எல்லாம் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து மாற்றிருக்காங்க. க்ரில்லு வந்து பார்த்தீங்கன்னா பழைய வண்டிக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணும்போது க்ரில்லு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு இப்போ எல் கிராண்டுன்னு சொல்லிட்டு ஒரு கார் ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட பார்க்குறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு அதே மாதிரி கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது. இதில் இந்த கார் பார்த்தீங்கன்னா இந்த கர்வேச்சர் வந்து நல்லா ஃபுல்லாக வந்து ஃப்ரண்ட்லேருந்து பின்னாடி வரைக்கும் போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மற்றபடி பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து எக்ஸிஸ்டிங் காருக்கும் இதுக்கும் வந்து அந்தளவுக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியல எனக்கு. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோர் வந்து ரெண்டாக உங்களால் திறக்க முடியும். என்னோடய கார்லேயும் அதே தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ளிட் டோருன்னு சொல்லிட்டு இது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் சேவிங். இப்போ நீங்கள் வந்து எங்கன்னா ஒரு இதுக்குள்ளே போகிறீங்க, அது உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி வந்து இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இது வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். ஏன்னா இந்த ஃபுல் டோரை திறக்கிறதுக்கும் இந்த சின்ன டோரை திறக்கிறதுக்கும் உங்களுக்கு ஸ்பேஸ் சேவிங் நல்லாவே இருக்கும். இதோட பூட் ஸ்பேஸ் பார்க்கலாம். இதோட பூட் ஸ்பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டும் இது வந்து பார்த்தீங்கன்னா 8 சீட் இருக்காரு. இப்போ இந்த சீட்டெல்லாம் மடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் நல்ல பூட் ஸ்பேஸ் கிடைக்கும். இப்போ என் கார்லேயும் வந்து இதே தான், பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. நீங்கள் இதெல்லாம் ஃபுல்லாக வந்து ஃப்ளிப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். ஸோ டயர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வந்து இப்போ கொஞ்சம் டிசைன் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பழைய டிசைன் என்னோடய காரில் இருக்குது, அதுவே இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரியே நான் ஃபீல் பண்ணுறேன். இதை பார்க்கும்போது அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ நம்ம இப்போ கார் உள்ளே போய் பார்க்கலாம். நல்ல டோரோட ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வைடு ஓப்பனிங் இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டில் ஹோல்டர் அந்த மாதிரி வந்து ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கீ அதனால் வச்சுக்கலாம். இந்த இடத்துல அந்த மாதிரி ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சாஃப்ட் டச் பேனல் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து த்ரெட் போட்டு சீவ் பண்ண மாதிரி இருக்குது. இது வந்து இன்டீரியர் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்லி வந்து டிஃப்ரெண்ட் இது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து கூலர் வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே பாட்டில் ஹோல்டர் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சில்னஸ் வந்து கொஞ்சம் மெயின்டைன் ஆகும். ஸோ உள்ளே வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இந்த இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ரன்னிங் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டேரிங் வந்து இந்த இடத்துல ஃப்ளாட்டாக இருக்குது. என்னோட எக்ஸிஸ்டிங் வண்டிலையும் இதே தான் இருக்கும். என்னென்னா டிஃப்ரென்ஸு இந்த ரன்னிங் வியூ மானிட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் உங்களுக்கு கியர் நாப் அப்படின்றத வந்து கம்ப்ளீட்டாக எலிமினேட் பண்ணிட்டாங்க. ஒரு பட்டன் சிஸ்டம் மாதிரி கொடுத்துட்டாங்க இங்கே அழகாக. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எர்கனாமிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா கை வந்து இங்கேருந்து போய் கீழே போய் இங்கே வந்து ஆன் பண்ணுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் இங்கே எங்கன்னா வச்சுருந்தா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார்ட் ஸ்டாப் பட்டன் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா இன்டீரியர் ஃபுல்லாகவே வந்து கம்ப்ளீட்டாக வந்து புது இன்டீரியர். ஸோ உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து எதனா ஃபோன் வைக்கிறதுக்கு கொள்றதுக்கு அந்த மாதிரி ஸ்பேஸ் இருக்குது. ஸோ கப்பு ஹோல்டர் இருக்குது இங்கே. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் யூஎஸ்பி டைப் சி போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நார்மல் வந்து யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இங்கே வந்து உங்களுக்கு ஒயர்லெஸ் சார்ஜிங் ஃபெசிலிட்டி வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகே. ஸோ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளவ் பாக்ஸு ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பேசஞ்சர் ஏர் பேக்கான ஃபெசிலிட்டி இருக்குது. இதுலேயும் வந்து டிரைவர் ஏர் பேக் இருக்குது. அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரியரோட இதுவும் வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணுறதுக்கான மானிட்டரிங் சிஸ்டம் இங்கே இருக்குது. ஸோ அது இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடாஸ் வந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. அடாஸ் எனக்கு தெரிஞ்சு வந்து லெவல் 2 அப்படின்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃப்ரண்ட்டில் வந்து கேமரா இருக்குது. இது ஃபுல்லாக வந்து கேமரா இருக்குது இந்த ஃப்ரண்ட்டில். ஸோ இது வந்து அடாஸ் 2. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா SOS காலுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ எதனா ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னா SOS நம்மளால் இது பண்ண முடியும். ஸோ லைட்ஸு, டோர் லைட்ஸ் ஆன் ஆஃபு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வைசரில் நார்மலாக இங்கே இருக்கிற மாதிரி தான் ஒன்று கொடுத்துருக்காங்க.
கண்ணாடி இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரியரில் வந்து உங்களுக்கு மானிட்டர் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் ஆப்ஷனல் வேணும்னா வச்சுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சீட் வந்து பார்த்திங்கன்னா குஷன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வந்து உட்காந்துட்டு இருக்கிற அந்த கம்ஃபர்ட் ஃபீலும் பார்த்திங்கன்னா அல்ஃபாட் அளவுக்கு ஃபீல் இல்லை, பட் ஆனால் வந்து ஓகே. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிவிலாம் வரும். உங்களுக்கு ஜப்பானில் வந்து பார்த்திங்கன்னா மெயினாக வந்து இந்த மாதிரி வந்து லைவாக வந்து 4Kல வந்து உங்களால் வந்து டிவி பார்க்க முடியும். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த டெக்னாலஜி வந்து நல்லா டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே வந்து இனிமேல் நேவிகேஷனில் வந்து டிவி லைவாக வந்து நீங்கள் ப்ராட்காஸ்ட் வந்து பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்தே இருக்குது. ஸோ இதில் என்னென்னா இப்போ நம்ம ஊர் மாதிரி வந்து இப்போ கூகுள் வந்து வேறு எந்த மேப்பும் கிடையாது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிசானோட ஓன் மேப்பே வந்து அவங்க வச்சுருக்காங்க, அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. இப்போ டொயோட்டா கனெக்ட் அப்படின்ற ஒரு மேப் வந்து அவங்களே வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வேறு ஒரு தேர்ட் பார்ட்டி மேப் வந்து யூஸ் பண்ணணுன்ற அவசியம் வந்து உங்களுக்கு கிடையாது. இதுவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரெகுலர் இன்டர்வலில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ அது இல்லாமல் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல் வியூ கேமரா இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக டிரைவ் ரெக்கார்டர் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் அண்ட் ரியர் ரெண்டுமே வந்து உங்களுக்கு வந்துடுது இதில். ஸோ இந்த மிரரில் பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும், இதிலே வந்து காட்டுது பாருங்கள். உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் ரியர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மானிட்டர் வந்து ஃபுல்லாக கவர் ஆகும் இதில். ஸோ இதிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேனல் சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனு, வால்யூம் அப் அண்ட் டவுனு, நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனு, மெனு கொண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் என்னென்னலாம் சேஞ்ச் பண்ணணுமோ பண்ண முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா அடாஸ் வந்து லெவல் 1 தான். அதாவது வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெயிட் லேனில் நீங்கள் வந்து போயிட்டே இருக்கலாம். ஸோ அதை வந்து ஃபுல்லாகவே வந்து கண்ட்ரோல் பண்ணும். லேனை வந்து உங்களால் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது இதில். அது இல்லாமல் நீங்கள் வந்து ஸ்டேரிங்லேருந்து கை எடுக்க முடியாது. அதனால் வந்து அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லெவல் 2 அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து இது லெவல் 1 ரொம்ப இனிஷியல் ஸ்டேட்டில் தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து சைடில் ஃபுல்லாக ஆட்டோ சென்சிங்னு சொல்லிட்டு ஃபுல்லாக சென்சார் இருக்குது. இப்போ பக்கத்தில் வந்து நியர்பையாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் மட்டும்தான் உங்களுக்கு முன்னாடி வந்து ஸ்கேன் இது பண்ணும் இல்லைங்களா, உங்களுக்கு சென்ஸ் பண்ணும் இல்லைங்களா. இப்போ ஃப்ரண்ட்டில் ஏதோ ஒரு வண்டி நம்ம கிட்ட போயிட்டோம்னா சென்ஸ் பண்ணோம். ரியரில் பின்னாடி ஏதோ ஒரு வால் இருக்குது, என்ன பின்னாடி ஏதோ ஒரு வண்டி இருக்குதுன்னா நம்ம சென்ஸ் பண்ணும் இல்லைங்களா. இது அந்த மாதிரி கிடையாது. லெஃப்ட் சைடு அண்ட் ரைட் சைடு எல்லா இடத்துலையும் வந்து சென்சிங் பண்ணுற மாதிரியான ஆப்ஷன்லாம் இப்போ நிறைய வந்து டெவலப் பண்ணிட்டாங்க இங்கே. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேனலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல உங்கள் இந்த கண்ட்ரோல் பேனலில் நீங்கள் டோரை வந்து ரியர் டோரை வந்து லெஃப்ட்டு ரைட் ஓப்பன் பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது அதெல்லாம் வந்து உங்களுக்கு இங்கேயே கொடுத்துட்றாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டோல்கேட்டுக்கான கார்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்கள் கிரெடிட் கார்டை வந்து நீங்கள் இங்கே சொருகிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டோலில் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து காசு எடுத்துக்கும். மெயினாக வந்து லேடிஸ்க்கான ஒரு ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ ஹோல்டு அசிஸ்ட்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எதுக்குன்னா நீங்கள் எங்கன்னா மலையில் வந்து ஏறுறீங்க, ஒரு முன்னாடி வண்டி நிற்கிது, பிரேக் பண்ணுவீங்க, திருப்பி வந்து அடுத்த கியர் போட்டு நீங்கள் முன்னாடி போகும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வண்டி பின்னாடி போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இந்த ஆட்டோ ஹோல்டு அசிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்க்கிங் பிரேக் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி லிவர் இருக்கும் பாருங்கள், அது வந்து இப்போ சிம்பிளாக வந்து பட்டன் ஆக்கிட்டாங்க. இந்த நேவிகேஷனில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் அசிஸ்டன்ட் சப்போர்ட் வந்து அலெக்ஸா வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எதனா ஒரு சப்போர்ட் வேணும்னா அது வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா எதனா ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனுக்கு உங்களுக்கு எங்கன்னா போகிறீங்க, வழி தெரியல, எங்கன்னா மாட்டிக்கிட்டீங்க, எதனா ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து நிசான் கனெக்ட்னு சொல்லிட்டு ஒரு சர்வீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சர்வீஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் டைரெக்டாக ஆப்ரேட்டர்கிட்ட வந்து இந்த சர்வீஸ் சென்டர் நிசான் கனெக்ட் சர்வீஸ் சென்டருக்கு உங்களால் பேச முடியும். ஸோ அது இல்லாமல் ப்ளூடூத், வைஃபை, யூஎஸ்பிஎஸ் நார்மல் இப்போ எல்லா வண்டியிலையுமே வந்துடுச்சு இதெல்லாம். ஸோ நீங்களே வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா புதுசாக என்ன ஒரு ஆப் வேணும்னா நீங்கள் வந்து டவுன்லோட் அண்ட் இன்ஸ்டால் பண்ணிக்கிற மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரமாக தேடிட்டு இருந்தேன், எங்கடா இந்த கேமரா அது காணுமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க கேமரா. அது மெயினாக இந்த நிசான் காரில் உங்களுக்கு இருக்கிற பெரிய ஒரு பெனிஃபிட் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா இடத்துலையும் வந்து கேமரா இருக்கும். ரவுண்ட் வியூ மானிட்டர்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக இடத்துலையும் இப்போ உங்கள் காரை சுற்றி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்குது, ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது, ஃப்ரண்ட்டில் என்ன இருக்குது, ரியரில் என்ன இருக்குது, எல்லாமே உங்களால் வந்து பார்த்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெஃப்ட் சைடு மட்டும் நீங்கள் பார்க்கணுன்னா இப்போ லெஃப்ட் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லைங்களா, ஏன்னா ஒரு காவா இருக்குது, ஏன்னா ஒரு செவர் இருக்குது, இல்லை பக்கத்தில் ஏன்னா வண்டி வருதா அப்படின்னு பார்க்குறதுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்த கேமரா நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இது வந்து ஃபுல்லி ரியரு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபுல் ரியர் வியூ மானிட்டரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது ஆப்ஷன்லாம் கிடையாது, உங்களுக்கு பை டிஃபால்ட்டாகவே வந்து உங்களுக்கு வண்டியோடய சேர்ந்து வந்துடும். நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய ரியர் வியூ, இது வந்து ஃப்ரண்ட் வீல் டிரைவ்ன்றதுனால இது ஃபுல்லாகவே வந்து ஃப்ளாட்டாக பண்ண முடியுது இவங்களால்.
இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கைட் ரயில்ஸு. இந்த சீட்ஸை வந்து நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், இந்த சீட்ஸை நீங்கள் அப்படியே வந்து இந்த சீட்டை வந்து நீங்கள் பின்னே இழுத்துக்கிட்டு ஸோ இந்த மாதிரி வந்து உங்களால் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி இது 8 சீட்டரை நீங்கள் 7 சீட்டராக ஆக்கிக்கலாம். நடுவில் யாருன்னா பேசேஜ் வே வேணும்னா அந்த மாதிரி வந்து நம்மளால் மாற்றிக்க முடியும். ஸோ இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பேடல் ஷிஃப்டர்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நீங்கள் வந்து கியரை வந்து மேனுவலாக வந்து இப்போது உங்களால் மாற்றிக்கிற மாதிரியான ஃபெசிலிட்டி வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூ வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த ஏ பில்லரில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன விண்டோ மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பிளைண்ட் ஸ்பாட்டுக்கு வந்து ஓரளவுக்கு டிடெக்ஷன் மாதிரி இருக்கும். அது என் வண்டிலையும் அதே தான் இருக்குது. இந்த வண்டி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் 2 ரியர் டோரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் டோர்ஸு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாக அந்த விட இப்படி கால் எடுத்து வைக்கலாம். இது வந்து ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ ஃப்ளோரிங் இது. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீட் எல்லாம் வந்து கொஞ்சம் நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இதில் என்னென்னா பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உட்காந்திங்கன்னா கால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டி வந்து இடிக்காது. ஸோ நல்லாவே வந்து உங்களுக்கு லெக் ரூம் வந்து நல்லாவே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் கப் ஹோல்டர் எதனா வச்சுக்கலாம் இதில். ஸோ கப் ஹோல்டர் எதனா வச்சுக்கலாம். இல்லை ஏன்னா லேப்டாப் எதனா வைக்கணுன்னாலும் இது மேலே நீங்கள் அப்படியே வச்சுட்டு வந்து ஒர்க் பண்ண முடியும். அந்த ஃபெசிலிட்டியும் இருக்குது இதில். ஸோ இந்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நான் வந்து 8 சீட்டரை வந்து 7 சீட்டராக ஆக்கியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி இது மூவ் பண்ணி சென்டராக விட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து 8 சீட்டராக வந்து இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து ஸ்பேஷியஸாக இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வண்டியில் பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பாருங்கள் லெக் ரூம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து ஸ்பேஸ் இருக்குது உங்களுக்கு. நீங்கள் நல்லா இந்த இதெல்லாம் கூட அக்சஸ் பண்ண முடியும். ஏன்னா லேப்டாப்பு எதனா வச்சு குடிக்கணும், எதனா டீ காஃபி குடிக்கணும்னா இது வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது. ஸோ அது இல்லாமல் இங்கே இங்கே கீழே இருக்குது பாருங்கள், இந்த சப்போர்ட் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து ஆல்ஃபாட் அளவுக்கு வந்து இந்த சீட்டு வந்து கிடையாது. பட்டு ஒரு லாங் ட்ரைவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து நீங்கள் நல்லா வந்து இப்போ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலை வந்து நீங்கள் நல்லா வந்து லென்த்தாக நீட்டிக்க முடியும். அது இல்லாமல் இந்த சீட்டு வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் கூட கொஞ்சம் பின்னாடி வந்து போய்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் இந்த அளவுக்கு போகிறதுனால நல்லாவே கால் வந்து நல்லா வந்து உங்களால் ரெஸ்ட் பண்ண முடியும். ஸோ ஹெட்ரூம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து நல்லா கையே நீங்கள் தூக்குனா கூட அந்தளவுக்கு இடிக்கல, அந்தளவுக்கு தான் வந்து ஹெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ரியர் சீட்டுக்குள்ளே எப்படி என்ட்ரி ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டு நீங்கள் வந்து நல்லாவே வந்து கஸ்டமைஸ் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், இந்த சீட்டை வந்து உங்களால் ஹரிசாண்டலாகவும் வந்து மூவ் பண்ண முடியும் இந்த மாதிரி. ஸோ இந்த மாதிரி நீங்கள் அந்த 2 சீட்டையும் மூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த 2 சீட்டு மட்டும் நீங்கள் மூவ் பண்ணிட்டீங்கன்னா 2 பேர் பக்கத்தில் உட்காந்துக்கலாம். அந்த மாதிரியான ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹரிசாண்டல் மூவ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பின்னாடி என்ட்ரி ஆகலாம். ஸோ இது பாருங்கள், பின்னாடி ஏறுறதுக்கு உங்களுக்கு நல்லாவே வந்து இந்த விண்டோவும் வந்து பாருங்கள் நல்லாவே வந்து நல்லா வைடு ஓப்பனிங் இருக்கிறதுனால நல்லாவே வந்து ஏற முடியும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது சைல்டு சீட் மட்டும் கிடையாது, அடல்ட்டும் வந்து உட்காரலாம் இதில். இப்போ வந்து ஃப்ரண்ட் சீட்டை நான் தள்ளிக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி பெடல் இருக்கும். இந்தமாதிரி பெடல் இருந்துச்சுன்னா நீங்கள் மெரிச்சு நீங்கள் வந்து ஃப்ளிப் பண்ணிக்கலாம், வேணான்னா இந்தமாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இந்த பெடலில் இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து இது இழுக்கிறேன் பின்னாடி. ஸோ பின்னாடி வந்து நான் இப்போ வந்து இந்த பின்னாடி இருக்கிற சீட்டை நல்ல ஒரு கம்ஃபர்ட் லெவலில் உட்கார அளவுக்கு வச்சுட்டு இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா உட்காந்துருக்கேன். இப்போ இந்த இடத்துல நீங்கள் பார்த்தா கூட உங்களுக்கு தெரியும் நல்லாவே வந்து உங்களுக்கு லெக் ரூம் வந்து நல்லாவே இருக்குது. ஒரு லாங் ஜேர்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லெக் ரூம் வந்து ரொம்பவே இம்பார்ட்டன்ட், இல்லைன்னா கால் வலிக்க ஆரம்பிச்சிடும். மெயினாக இதில் பிரச்சனை என்னென்னா இந்த ரியர் சீட்டில் நீங்கள் இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர் தை சப்போர்ட் வந்து ரொம்பவே கம்மி இதில். ஸோ இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அண்டர் தை சப்போர்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மின்றதுனால உங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா உங்களுக்கு கால் வந்து வலிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. சின்ன பசங்களுக்கு இது ஆப்டாக இருக்கும் இந்த சீட்டு, பட் ஆனால் அடல்ட்டுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரியர் சீட்டில் இருக்கிற லெக் ரூம் ஹெட்ரூம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது பின்னாடி வந்து அப்படியே சரிஞ்சு வர்றதுனால கொஞ்சம் வந்து இந்த ஹெட்ரூம் கொஞ்சம் கம்மி தான், பட் நாட் பேட். நீங்கள் வந்து நல்லாவே ஒரு 6 ஃபீட் டாலாக இருந்தால் கூட எனக்கு தெரிஞ்சு உட்காரதில்ல எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் டோரை வந்து நீங்கள் இங்கேருந்தே வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் வந்து இங்கேருந்து கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டோர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பட்டன் அழுத்திங்கனாலே போதும், அங்கே இதுவாகிடும். ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் இங்கே கீழே பெடல் இருக்குது. இந்த பெடல் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அப்படி போயிடும் சீட்டு உங்களுக்கு. இப்போ ஈஸியாக வந்து நம்ம கீழே இறங்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் யூஎஸ்பி டைப் சி வேறு பின்னாடி கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் வந்து யூஎஸ்பி டைப் சி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல கப் ஹோல்டருக்கான ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் சீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பேர் வந்து பக்கல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு சீட் பெல்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நான் ஆல்ரெடி வச்சுருக்கிற வண்டியிலேருந்து இந்த லேஅவுட்டில் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது. மேஜர் டிஃப்ரென்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டில் மட்டும்தான், இந்த இன்டீரியர் மட்டும்தான் வந்து உங்களுக்கு மேஜராக வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து டிஃப்ரென்சஸ் வந்து கிடையாது. ஸோ இந்த வண்டியோட கீ இது வந்து பார்த்தீங்கன்னா அஃப்கோர்ஸ் வந்து கீலெஸ் என்ட்ரி தான். ஸோ கீலெஸ் என்ட்ரியாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு வந்து ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் உங்களுக்கு வந்து பேட்ரி வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னா நீங்கள் இது உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கீ மாதிரி இருக்கும். இந்த கீ எடுத்தும் நீங்கள் வந்து இன்ஜினையும் டோரையும் வந்து அன்லாக் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்காங்க இதில். ஸோ அது இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே வந்து ஃப்ரண்ட் டோர், ரியர் டோரை வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கான ஆப்ஷனு. இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று இருக்குது, ஆப்ஷன் கீன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இப்போ இங்கே வந்து ரொம்ப உங்களுக்கு வின்டர் சீசன் வந்துன்னா ரொம்ப கோல்டாக இருக்கும். சரி, நீங்கள் வந்து வண்டியில் வந்து ஏறத்துக்கு முன்னாடி இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி ஹீட்ரு போட்டு வைக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி கீ வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 30-40,000 பே பண்ணிங்கன்னா அந்த மாதிரி கீ வந்து நீங்கள் வாங்கி இதோட வந்து லிங்க் பண்ணிக்க முடியும். அது வந்து இன்னுமே வந்து குளிர்காலத்தில் குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப்ஷன் இது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா டாப் வேரியண்ட்டு. இந்த வேரியண்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 44 lakhs ஆகுது. கொஞ்சம் வந்து டிஸ்கவுண்ட்டு ஒரு 50 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து புது வெஹிக்கிள் வாங்குறவங்களுக்கு டிஸ்கவுண்ட் ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டுன்றது ரீசேல் வேல்யூன்றது ரொம்ப கம்மின்றதுனால புது வண்டி வாங்குறவங்களுக்கு அந்த மாதிரி பெனிஃபிட்ஸை வந்து அதாவது இந்த எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா கம்மி பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஆப்ஷன் வந்து ஜப்பானில் இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட இப்போ இந்த 4,40,000 சொல்கிற இந்த வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்கெயின் நெகோஷியேஷன் பண்ணோம்னா ஒரு 3 lakhs 38 lakhs அவர் வந்து 39 lakhs அந்த மாதிரி வந்து நம்ம இதை ஃபைனலைஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ ஒரு 39 lakhs அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்தியா காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25-26 லட்ச ரூபாய் தான் இந்த இவ்வளோ பெரிய ஒரு மினி வேனு ஃபுல்லி வந்து டாப் எண்ட் மாடலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 26 லட்ச ரூபாய் தான். ஸோ இந்தியாவில் இதே மாதிரி கார்லாம் வந்து இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமான ஒரு ரேட்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து கம்ஃபர்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியோடு போகிறீங்க, ஒரு 4 பேர் போகிறீங்கன்னா இந்த பின்னாடி இருக்கிற 4 சீட்டையும் வந்து நீங்கள் வந்து மடிச்சுட்டு அப்படியே உள்ளே பெட்டு போட்டு நல்லா கம்ஃபர்டபுளாக ஒரு 2 குழந்தை 2 அடல்ட் இருந்தால் தாராளமாக தூங்கலாம். நாங்களும் வந்து நிறைய முறை படுத்திருக்கோம் எங்கள் வண்டியில். ஸோ ஹோட்டல் காஸ்ட் வந்து அந்த மாதிரி வந்து நம்ம ஒரு பெரிய ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் ஓரளவுக்கு வந்து கம்மி பண்ண முடியும். ஸோ இந்த வண்டியோட மைலேஜ் எந்த அளவுக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேரியண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 2 வேரியண்ட் இருக்குது. ஒன்று வந்து ஃபுல்லி கேசோலின், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இ பவர் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லி கேசோலினில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செமி ஹைப்ரிட்னு சொல்லுவாங்க. அந்த ஃபுல்லி கேசோலினை செமி ஹைப்ரிட்னா உங்களுக்கு ஐட்லிங் ஸ்டாப் மட்டும் இருக்கும், வேறு எந்த ஆப்ஷனும் இருக்காது உங்களுக்கு. நீங்கள் எங்கன்னா ஒரு டிராஃபிக்கில் அடிக்கடிக்கு நீங்கள் பிரேக் மெரிச்சிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ஜின் வந்து கட் ஆஃப் பண்ணி அந்த வந்து மைலேஜாக உங்களுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணும். இது வந்து பார்த்தீங்கன்னா செமி ஹைப்ரிட்டு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இ பவர்னு சொல்லுவாங்க. இ பவர்ன்றது என்னென்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து பேட்டரியில் தான் மோட்டரில் தான் வந்து உங்களுக்கு டயரே வந்து ரிவால்வ் ஆகும். உங்களுக்கு இன்ஜின் வந்து அதில் இருக்கும், பட் ஆனால் அந்த இன்ஜின் எதுக்குன்னா அந்த பேட்டரியை வந்து சார்ஜ் பண்ணுறதுக்காக அந்த இன்ஜின். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த இ பவரோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டிக்ளேர் பண்ணுறது 25 km/லிட்டர் வந்து சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து ஆன் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22, 23ன்றதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அசால்ட்டாகவே வந்து இதில் கிடைக்கும். நான் வந்து யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா கேசோலின் வெஹிக்கிள். ஸோ கேசோலின் வெஹிக்கிள் இப்போ இந்த புது வண்டியும் நான் வச்சிருக்கிற வண்டியும் இன்ஜின் வந்து ஒரே இன்ஜின் தான், 3500cc இன்ஜின். ஸோ அதோட மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பிரஸ் ஹைவேல போனீங்கன்னா கிட்டத்தட்ட 1 லிட்டருக்கு வந்து 18 km போகும். இதே வந்து நீங்கள் வந்து ஸ்டாமிச்சின்னு வாங்க, நீங்கள் வந்து நார்மல் ரோட்டில் கீழ் ரோட்டில் நீங்கள் இறங்கி போனீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமமாக ஒரு 12 வந்து கம்பல்சரி வந்து கொடுக்கும். இவ்வளோ பெரிய ஒரு மினி வேனு 8 சீட்டர் கெப்பாசிட்டிக்கு, அதுவும் கேசோலின்னு உங்களுக்கு வந்து 12 km-லேருந்து 16 km வந்து உங்களுக்கு மைலேஜ் கொடுக்குது அப்படின்னா இன்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபைன் டியூன் இன்ஜினு. அது இல்லாமல் இங்கே ரோடு வந்து நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து சர்வீஸ் காஸ்ட்டுன்றது சுத்தமாக வந்து கிடையவே கிடையாது.
இப்போ என்னோட வண்டி நான் வந்து வாங்கியிருக்கேன். என்னோட வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது வரையும் 50,000 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன்னு வச்சுங்க. எவ்ரி 10,000 கிலோமீட்டர் நான் வந்து இன்ஸ்பெக்ஷன் மட்டும் பண்ணுவேன். வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவேன். அதுக்கு அடுத்தது எவ்ரி 5,000 கிலோமீட்டர் நான் ஆயில் சேஞ்ச் பண்ணுவேன். அதுக்கப்புறமா இப்போ 50,000 கிலோமீட்டர் ஆனதுனால நான் ஏர் ஃபில்டரை மட்டும் சேஞ்ச் பண்ணேன். அதாவது இந்த ஏர் கண்டிஷனர் இருக்குது இல்லைங்களா, அதோட ஃபில்டர் அது மட்டும் தான் நான் சேஞ்ச் பண்ணேன். ஸோ நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 முறை ஆயில் சர்வீஸ் பண்ணியிருப்பேன். எவ்ரி 5,000 கிலோமீட்டர்ஸ் நான் ஆயில் சர்வீஸ் பண்ணியிருப்பேன். ஒரு ஆயில் சர்வீஸ்க்கும் நீங்கள் வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு 2,500 தான் ஆகும். அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட மெயின்டெனன்ஸு. நீங்கள் இந்தியாவில் வந்து நீங்கள் இதை கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா இந்தியாவில் இருக்கிற ரோடு வந்து அவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்கிறதுனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட காசு வந்து இப்போ நீங்கள் ஒரு வண்டி நீங்கள் சர்வீஸ் எடுத்துகிட்டு போனீங்கன்னா, நான்லாம் வந்து டொயோட்டா வச்சுருந்தேன். குவாலிஸு 2005 மாடல் வந்து வச்சுருந்தேன் நான். கிட்டத்தட்ட 10 வருஷம் கிட்ட யூஸ் பண்ணோம். ஒரு முறை சர்வீஸ் போனாலும் சரிங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 20,000 25,000 கம்மி இல்லாமல் பில்லு வரவே வராது. எதனா ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் போயிட்டே இருக்கும், நம்ம மாற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்பேர் பார்ட்ஸும் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது, ரோடு தான் வந்து நம்ம ஊரில் வந்து பிரச்சனை. இந்த ரோடை வச்சே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஓஇஎம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லேயே வந்து செம்மையாக காசு பார்க்குறாங்க அப்படின்றது வந்து நம்ம ஊரில் வந்ததுக்கப்புறம் தான், ஏதாவது நான் ஜப்பானுக்கு வந்ததுக்கப்புறம் தான் இந்த ஊரோட வந்து அருமை, இந்த ரோடை வச்சுட்டு நம்ம ஊரில் எந்த அளவுக்கு வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்றது எனக்கு தெரிஞ்சுது. ஹோப் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜப்பான் தமிழ் ப்ரோ.